அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அறிவழகன். இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நைட்ரோ காரை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி நம்ம தனித்தனியாக இண்டிவிஜுவலாக பார்ட்ஸ்லாம் வாங்கியும் அசம்பிள் பண்ணிக்கலாம். இல்லைனா அசம்பிள் பண்ண காரையும் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது எந்த ஒரு ட்ராக்குமே இல்லைனா உங்களால் வந்து அந்த காரை வந்து நல்லா ஃபுல் ஸ்பீடுக்கு ஓட்ட முடியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ட்ராக்கில் ஓட்ட சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ஆக்சுவலாக இந்த காருக்குன்னு கிடையாது, நீங்கள் எது எடுத்துக்கிட்டாலுமே இப்படி தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ட்ரோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ட்ரோன் வந்து வெளியில் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், பட் ட்ராக்கில் ஓட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ட்ராக் அப்படிங்கிறது என்னென்னா சின்ன சின்னதாக கேப்பாக இருக்கும், அதுக்குள்ளே நம்ம போயிட்டு வரணும். அதுதான் நம்ம ட்ராக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ட்ராக்கில் ஓட்டி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து வின் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து ஒரு பேசிக்கான ஒரு கான்செப்ட். ஸ்கில் பேஸ்டு காம்படிஷன்ஸ்க்கு எல்லாமே இதுதான் கான்செப்ட். ஐஐடி என்ஐடிஸில் நடத்துகிற காம்படிஷன்ஸ் பார்த்திங்கன்னா 50% வந்து உங்களுக்கு ஸ்கில் பேஸ்டு காம்படிஷன்ஸாக தான் இருக்கும். இதுவே நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ப்ரெசன்டேஷனோ இல்லை ப்ராஜெக்ட் எக்ஸ்போவோ இல்லை ஒரு பேப்பர் ப்ரெசன்டேஷனோ இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்கில் பேஸ்டு ட்ரைனிங் தேவைப்படாது. அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரெசன்டேஷன் ஸ்கில்லை தான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். இன்னொன்று ப்ராஜெக்ட் எக்ஸ்போ, பேப்பர் ப்ரெசன்டேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜட்ஜிங் க்ரைட்டீரியாவை பொறுத்து மாறும். ஜட்ஜை பொறுத்து அது மாறும். ஜட்ஜ் இன்ஸ்பயர் ஆனால் மட்டும்தான் வந்து ப்ரைஸ் கொடுப்பார். அதாவது இங்கே ஒரு இடத்துல ப்ரைஸ் வாங்கியிருக்கும், இன்னொரு இடத்துல ப்ரைஸ் வாங்கியிருக்காது. ஸோ ஜட்ஜிங் க்ரைட்டீரியா பேஸ் பண்ணி மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து இந்த ப்ராஜெக்ட் எக்ஸ்போ அப்புறம் அந்த பேப்பர் ப்ரெசன்டேஷன்லாம் நடக்கும். ஆனால் இந்த மாதிரி ஸ்கில் பேஸ்டு காம்படிஷன்ஸ், அதாவது ரேஸ் இருக்கும், இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி நமக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வின்னிங் வந்து டைம் அண்டு ஃபவுல். ஸோ டைம் வந்து பேஸ் பண்ணி நடக்கிறதுனால இது யாரும் ஏமாற்ற முடியாது. ஜட்ஜிங் க்ரைட்டீரியாவும் கிடையாது. யாரும் ஜட்ஜை இன்ஸ்பயர் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. ஜட்ஜுக்கு புரிய வைக்கணுன்ற அவசியமும் கிடையாது. இங்கே வந்து ஈவெண்ட் ஓட்டி முடித்த உடனே நம்மளால் கெஸ் பண்ணிட முடியும் நம்ம எந்த பொசிஷனில் இருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு இந்த ட்ராக்கை வந்து ஒரு 30 செகண்ட்ஸில் ஒருத்தர் முடிக்கிறாருன்னு வச்சுக்கலாம். இன்னொருத்தர் வந்து 25 செகண்ட்ஸில் முடிக்கிறாரு அப்படின்னா நம்ம அங்கே நின்றுட்டுருந்தோம்னா நமக்கே தெரியும் அவர் தான் ஃபஸ்ட் வர போகிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்கில் பேஸ்டு ஈவெண்ட்டில் தான் நிறைய நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறோம். நாட் ஒன்லி நைட்ரோ கார், ட்ரோன் ரேசிங், ஏரோப்ளேன் காம்படிஷன்ஸ் வரும், அப்புறம் ஹோவர் கிராஃப்ட் காம்படிஷன்ஸ் வரும். எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ட்ராக்கில் ஓட்டுறதுங்கிறது தான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். வெளியில் ஓட்டுறது வந்து ஒரு நார்மலான ஒரு விஷயம். நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா, வெளியில் நம்ம நல்லா ஓட்டுறோம் இல்லையா, அப்போ நம்ம ட்ராக்லேயும் ஈஸியாக ஓட்டிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு போனாங்கன்னா அவங்களால ட்ராக்கில் ஓட்ட முடியாது. ஸோ ட்ராக்கில் ஓட்டுறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ட்ராக் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா KPRIETயில் இருக்குது. இந்த ட்ராக் நான் எப்படி போட்டேன்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் வந்து வச்சுட்டு அப்புறம் எங்கள்கிட்ட இருக்கிற கார்டனர் அவங்களாம் ஹெல்ப்பாக வச்சுக்கிட்டு இந்த ட்ராக்கை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா இதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. இன்னொன்று, இது ஏன் ஸ்டூடெண்ட்டை வச்சு நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ட்ராக்லாம் போட்டு கொடுத்துட்டோன்னா அவங்க அப்படியே விட்டுருவாங்க அந்த ட்ராக்கை, அப்புறம் ஓட்ட மாட்டாங்க. ஆனால் இந்த ட்ராக்கையே அவங்களையும் நம்ம போட வச்சுருந்தோம் அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டிருந்தாங்கன்னா, ஐயோ நம்ம ட்ராக் போட்டிருக்கோம், இந்த ட்ராக்கை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம இதில் ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம எல்லாமேவும் செஞ்சு கொடுத்துட்டோன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க அதை கடைசி வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுவாங்களான்னு தெரியாது. அதனால் என்ன பண்ணணும்னா, அவங்களையே ட்ராக் போட வைக்கணும், அவங்களையே ரெடி பண்ண வைக்கணும். அவங்களையே பண்ண வைக்கிறப்ப தான் வந்து என்ன ஆகும்னா, அவங்க பண்ணதுனால ஐயோ நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கண்டினியூ பண்ணுவாங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா இது ட்ராப் ஆகிடும். ஸோ இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வச்சு தான் நான் இந்த ட்ராக்கை பில்ட் பண்ணேன். இந்த ட்ராக் வந்து இப்போதைக்கு ஒரு நார்மலான ட்ராக் தான். இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு காம்ப்ளெக்ஸான ட்ராக் கிடையாது. இந்த ட்ராக்லேயே வந்து நிறையா ரேம்ப் வைக்கலாம், நிறைய அப்டக்கல்ஸ் வைக்கலாம். அதெல்லாம் நான் இன்னும் வைக்கவே இல்லை. ஜஸ்ட்டு அப்படியே ட்ராக் மட்டும் போட்டு கொடுத்துருக்கேன். இந்த ட்ராக்கை முதல்ல நல்லா ஓட்டி பழகினதுக்கு அப்புறமா தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் நம்ம ஏதாவது ஒரு அப்டக்கலோ இல்லை ரேம்ப் வச்சுக்கலாம். இதில் ஒரே ஒரு ரேம்ப் மட்டும்தான் இருக்குது. ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் ரேம்ப் ஆட் பண்ணிக்கலான் இருக்கேன். இது ஒரு மல்டிபர்பஸ் ட்ராக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹோவர் கிராஃப்ட் ஓட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் பார்த்திங்கன்னா ட்ரோன் வந்து ஓட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ராக்கை நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ட்ராக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களிடம் வந்து விடைபெறுவது நான் உங்கள் அறிவழகன்.